அறிந்தால் நீ உன்னை அறிந்தால். யூடியூபை வாங்கக்கூடிய ஒரே யூடியூபர் பில்கேட்ஸ் ஆவார். கொசுக்களுக்கு 2 கண்கள் உண்டு. அந்த கண்கள் ஒவ்வொன்றும் நூற்றுக்கணக்கான லென்ஸ்களால் ஆனது. அனைத்து பேருந்துகளும் அழுத்தப்பட்ட இயற்கை எரிவாயுவில் இயங்கும் உலகின் ஒரே நகரம் புதுடெல்லி. உலகின் மற்ற பகுதிகளை விட கனடாவில் அதிக ஏரிகள் உள்ளன. துபாய் 50 டிகிரிக்கு மேல் வெப்பநிலை உயர்வதால் ட்ரோன்களை பயன்படுத்தி போலி மழையை உருவாக்குகிறது. உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்.